பேசிக்கொண்டு நீங்கள் இங்கே இருங்கள், நான் அப்புறம் போய் ஜெபிக்கிறேன் என்று சொல்லும்படி சொன்ன அந்த இடம் இருந்த ஒலிவ மரம், அதற்கு ஏறக்குறைய 3000-4000 வயது இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஒலிவ மரம் 1000 ஆண்டுகள் 2000 ஆண்டுகள் என்றெல்லாம் அதிகமாய் வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு மரம். என் ஜனத்தின் ஆயுசு விருட்சங்களின் ஆயுசை போல இருக்கும் என்று ஆண்டவர் ஒரு இடத்தில் சொல்லுகிறாரே. விருட்சங்கள் என்றால் மரங்கள். மரங்களில் சிலவற்றை பாருங்கள், கூடுதலான ஆயுசு உடையதாய் நின்று கொண்டிருக்கிறது. அவர்கள் 3000-4000 என்று சொல்லுகிறதை நாம் எடுக்க வேண்டுமோ என்னவோ, ஆனால் ஆண்டவர் இயேசுவின் நாட்களில் அவை இருந்தவை என்று அங்கு அழகாக பராமரிக்கப்பட்டு வருகிறது அந்த கெத்செமனே தோட்டம். அங்கு உள்ள ஒலிவ மரங்கள் அப்படியாய் பராமரித்து சுற்றிலுமாக அழகாக வேலி அடைத்து, அந்த கெத்செமனே தோட்டத்திற்குள்ளே நாம் சென்றாலும் இந்த மரங்களை தொடாதபடிக்கு அழகாக பராமரித்து அதற்கு நீர் பாய்ச்சி அந்த ஒலிவ மரங்களை பாதுகாத்து வருகின்றனர். ஆண்டவர் இயேசு இந்த இடத்தில் வந்து ஜெபித்தார் என்பதற்கு சாட்சியாக அந்த மரங்கள் நிற்கின்றன. அவருடைய சீடர்கள் இங்கு உறங்கினார்கள் என்பதற்கு சாட்சியாக அந்த மரங்கள் இருக்கின்றன. அடடா அடடா, கர்த்தருடைய சாட்சிகள் மிகவும் உண்மை உள்ளவைகள் என்று சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். மரங்களை கூட அழகாக இவ்வளவு காலம் ஒரு சாட்சியாக வைத்திருக்கிறாரே. பராமரித்து வருவது என்பது மிகப்பெரிய ஒரு அருமையான காரியம். ஆம், ஆண்டவர் கூட 40 வருஷ காலமாய் இஸ்ரவேலருடைய வஸ்திரங்கள் பழமையாய் போகாதபடி பராமரித்து வந்தார், மெயின்டைன் பண்ணி வந்தார். அவருடைய கால்கள் வனாந்தரத்தில் நடக்கையில் வீங்காதபடி பராமரித்து வந்தார், பாதுகாத்து வந்தார். ஆண்டவர் அவ்வாறு பராமரித்து வந்தது எவ்வளவு அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆமா பிரதர், இன்றைக்கு என்னை அப்படி ஆண்டவர் காப்பார் என்று தானே சொல்லுகிறீர்கள். உண்மைதான். எப்படி ஆண்டவர் நம்மை காக்கிறார், வேதம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். எபேசியர் 5:29, தன் சொந்த மாம்சத்தை பகைத்தவன் ஒருவனும் இல்லையே, கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல ஒவ்வொருவனும் தன் மாம்சத்தை போஷித்து காப்பாற்றுகிறான். அப்ப ஆண்டவர் சபை என்று சொல்லும் பொழுது உலகளாவிய கூட்டாய் இருக்கிற நம்முடைய தேவ பிள்ளைகள் அனைவரையும் சபை என்றே ஆண்டவர் இங்கு குறிப்பிடுகின்றார். கர்த்தர் சபையை போஷித்து